திருக்கார்த்திகைக்காக ஒரு அப்பம் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப நல்லா வந்திருக்கு. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் கார்த்திகை அப்பம் பண்ண போகிறோம். அதுக்கு நான் உலக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த உலக்கில் ஒரு உலக்கு எடுத்திருக்கேன், 3/4 உலக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்குங்க. இல்லை வீட்டில் உங்களுக்கு சாதாரண பச்சரிசி இருக்குன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மாவு பச்சரிசினா உங்களுக்கு மாவு கணிசமாக இருக்கும், அதுக்காகத்தான் இந்த அரிசி எடுத்துக்கணுங்கிறது. இப்போ ஒரு உலக்கு அரிசிக்கு 3/4 உலக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த அரிசி நல்லா களைஞ்சிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். வாங்க ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ இந்த அரிசி களைஞ்சி 2 மணி நேரம் ஆச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு மாவை அரைக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை கொஞ்சம் அடுப்பில் வச்சு நல்லா கரைச்சி இருத்து விட்டுக்கலாம், கல் மண் இல்லாமல். இப்போ நான் அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இது பாகுப்பதமெல்லாம் வேண்டாம், நல்லா கரைஞ்சா போகிறோம். இதோட 2 ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். அது வடிகட்டும் போது தோலெல்லாம் நின்றோம். இப்போ நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அது ஒரு கிண்ணத்தில் இருத்து வச்சுட்டு மாவை மிக்சியில் போட்டுடலாம். இப்போ அடுப்பு அமர்த்திடுவோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச பாகை இருத்து விட்டுருவோம். இது இப்படியே நல்லா ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே அரிசியை மிக்சியில் போட்டு மாவை அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை இந்த மாதிரி நல்லா தண்ணியை வடிச்சிட்டு மிக்சியில் சேர்க்கணும். ஏன்னா நம்ம பாகு ஊற்றி தான் அரைக்க போகிறோம். தண்ணி ரொம்ப சேர்க்காமல் முதல்ல நல்லா அரைச்சிக்கிட்டு அப்புறமா பாகு ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச அரிசி அந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இதோட 2 ஸ்பூன் கோதுமை மாவு சேர்க்குறேன். இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான் அது சேர்க்குறேன். 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதோட 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். நீங்கள் பல்லாக கூட மாவில் அப்புறமா கரைச்சோன்னே போட்டுக்கலாம். இப்போ அரைக்கிறதா இருந்தால் இப்போயே சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதை ஒரு தடவை சுற்றிட்டு அப்புறமாக இந்த பாகு ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ கோதுமாவும் தேங்காய் பூவும் சேர்த்தோன்னே இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டிங்களா மாவு. இப்போ நம்ம இதில் ஆற வச்சுருக்கோம் இல்லையா வெல்லம் பாகு, அதை ஊற்றிக்கலாம். பாதி ஊற்றி அடிச்சிருங்க, அப்புறம் வேணால் பாதி ஊற்றிக்கலாம். ஒன்றா ஊற்றினீங்கன்னா அப்படியே மிக்ஸி ஃபுல்லாக வெளியில் வந்துடும். அப்புறம் இப்போ நம்ம மிக்ஸி போட்டு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு மாவு இருக்குது. இப்போ நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ நம்ம அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இருக்கட்டும், 2 மணி நேரம் கழிச்சு தான் நம்ம அப்பம் ஊற்ற போகிறோம். அப்போ தேவையான கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இது எப்படியே நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 மணி நேரம் கழித்து அப்பம் ஊற்றலாம். இப்போ நம்ம அந்த மாவு சேர்த்து 2 மணி நேரம் ஆச்சு. இப்போ அதை பார்க்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது. நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு இட்லி மாவு பார்த்து கரைச்சிக்குவோம். இப்போ நம்ம மாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த அளவு கரைச்சி வச்சுருக்கோம். ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. பணியாரத்தை ஊற்றலாம். இந்த மாதிரி ஊற்றினோன்னா எலும்பி வரணும். அப்போ தான் நமக்கு சேர்த்தது கரெக்டான அளவு அப்படின்னு தெரியும். இப்போ மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயை எடுத்து விட்டுட்டு கீழே மட்டும் நல்லா வெந்தால் போதும். திருப்பி விட்டு உடனே எடுத்துடலாம். இப்போ அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ திருப்பி விட்டுறலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பணியாரமும் ஊற்றணுன்னு எழும்பி வரணும். இந்த மாதிரி எல்லா மாவையும் அப்பமாக சுட்டு எடுத்துடலாம். நீங்கள் மாவு அரைச்ச உடனேயே பணியாரம் அப்பம் சுட போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போனா கொஞ்சோண்டு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். அதுனா நம்ம மாவு அரைச்சோன்னா 2 மணி நேரம்லாம் வைக்க வேண்டாம், உடனேயே நம்ம அப்பத்தை சுட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு உலக்கு
அரிசி எடுத்து பண்ணணும். அதாவது 200 கிராம் தான் அரிசி எடுத்தோம். பெரிய பெரிய அப்பமாக செஞ்சுருக்கேன். 11 அப்பம் வந்திருக்கு நமக்கு. இதே நம்ம வந்து சாதாரண பச்சரிசியில் பண்ணோம்னாக்கா கொஞ்சம் குறைச்சலாக வரும். ஏன்னா மாவு கணிசமாக இருக்காது. இது மாவு நல்லா கணிசமாக இருந்தது. அது மாதிரி எண்ணெயை ரொம்ப குடிக்கல பாருங்களேன். நம்ம ஊற்றி வச்ச எண்ணெய் அப்படியே இருக்குது. எண்ணெயே குடிக்கல. அப்பம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கார்த்திகை அப்பம் ரொம்ப சுவையாக ரொம்ப நல்லா வந்திருக்கு. எண்ணெயே குடிக்கல. ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.